என்னது, கொரட்டை விடுறவங்களுக்கு 15,000 தராங்களா? ஆமாங்க, அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா என்னும் மூச்சு திணறல் நோய். இதனால் மனத அளவுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாம இந்தியா மதிப்பின்படி வாரத்திற்கு 15,000 தராங்கன்னு இங்கிலாந்து அரசு சொல்லி இருக்காமா. இது பர்சனல் இண்டிபெண்டன்ட் பேமெண்ட் ஆக வாரத்திற்கு 15,000 கொடுக்கறதாக கென்ட் லைவ் நியூஸ் நிறுவனம் வெளியிட்டாங்க. பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மாதிரி இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் தெரிஞ்சுக்க கல்லூஸ் வேர்ல்ட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. பாய்.